ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ரீஸ்டோர் பண்ணணும். அதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக எடுத்து செப்பரேட் பேக்ஸில் அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ ரீசன்ட் டேஸில் இந்த காட்டன் பேக் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை வந்து தனித்தனி பேக்கில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸ்லாம் நம்ம வெளியே வச்சுக்கலாம். ஆனியன் கிழங்குலாம் நம்ம வெளியே வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து செப்பரேட்டாக அடுக்கிட்டேன். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே வெஜிடபிள்ஸ் அண்டு மேலே இருக்கிறது ஃப்ரூட்ஸ். இதில் வந்து க்ரீன் சில்லி இருக்குது. ஸோ கீழே வந்து ஆனியன் கிழங்கு அதெல்லாம் வந்து வெளியே வச்சுருக்கேன். ஸோ காத்தோட்டமாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து கெட்டும் போகாது. ஜிஞ்சர் வந்து ரொம்ப மண்ணாக இருந்ததுனால தண்ணியில் போட்டு வாஷ் பண்ண ஊற வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி தனியாக வந்து பாக்ஸ்